இருப்பதாக. இயேசுவில் அன்புக்குரியவர்களே, புனித சவேரியாரின் அன்பு பக்தர்களே, மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையாகி இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே உயிர் விட்ட அந்த பாடுபட்ட சுரூபத்தை தன்னுடைய கையில் ஏந்தி இதயத்தை நோக்கிய வண்ணம் இயேசுவை பார்த்து கொண்டிருக்கிற சவேரியார், புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய அந்த பேராலயத்திற்கு இந்த நாளிலே ஒன்று கூடி வந்திருக்கிறோம். அந்த இதயத்தை நோக்கியே அவர் பார்க்க வேண்டும், நான் அவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த ஆவல், இன்னும் சிறப்பாக இதயத்திற்கேற்ற மெய்ப்பனாக உருவாக்கிய அந்த விதம், இந்த முதல் வெள்ளிக்கிழமையிலே அதே போல அவருடைய இதயத்தை உற்று நோக்கியவர்களாக இயேசு என் இதயத்தை பார்க்க வேண்டும், நான் அவரின் இதயத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த முதல் வெள்ளிக்கிழமை ஆகி இன்று சவேரியாருடைய பேராலயத்திலே ஒன்று கூடி இந்த பலியிலே கலந்து கொள்ள ஜெபிக்க வந்திருக்கின்றோம். பல்வேறு ஊர்களிலிருந்து வந்திருக்கின்ற அருள் தந்தையர்கள், இன்னுமாக அவரின் நம்முடைய புனிதருடைய சிறப்பான அன்பு பக்தர்கள், இவர்கள் அனைவருடைய உங்கள் ஒவ்வொருவருடைய கருத்துக்களுக்காக இந்த திருப்பலியானது சிறப்பாக ஒப்பு கொடுக்கப்படுகிறது. மேலும் உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காகவும் விண்ணப்பங்களுக்காகவும் நம்முடைய புனிதருடைய பரிந்துரையை வேண்டி இந்த திருப்பலியிலே வரம் வேண்டி மன்றாடுவோம். தூய மறை நிகழ்வுகளை தகுதியான முறையிலே கொண்டாட நம் குற்றம் குறைகளை ஏற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகி ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். இல்லாமல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் குற்றங்கள் குறைகள் பாவக்கரைகள் இயலாமைகள் எல்லாவற்றையும் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். மன்றாடுவோமாக. ஆண்டவரே உமது வல்லமையோடு விரைந்து வாரும். எங்கள் பாவங்களை முன்னிட்டு நெருங்கி ஆபத்துகளிலிருந்து உமது அருளால் பாதுகாக்க பெற்று நீர் அருளும் விடுதலையால் நாங்கள் மீட்பை கண்டடைவோமாக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். எசையா எழுதிய நூலிலிருந்து முதல் வாசகம். அதிகாரம் 29, இறை வார்த்தைகள் 17 முதல் 24 முடிய. இன்னும் சிறிது காலத்தில் லெபனோன் வளமிகு தோட்டமாக மாறுமன்றோ? வளமிகு நிலம் காடாக ஆகிவிடுமன்றோ? அந்நாளில் காது கேளாதோர் ஏட்டு சுருளின் வார்த்தைகளை கேட்பர். பார்வையற்றோரின் கண்கள் காரிலிருந்து விடுதலையாகி பார்வை பெறும். ஒடுக்கப்பட்டோர் மீண்டும் ஆண்டவரில் மகிழ்ச்சி பெறுவர். மானிடரின் வறியவர் இஸ்ரேலின் தூயவரில் அகமகிழ்வர். கொடியோர் இல்லாதொழிவர், இகழ்வோர் இல்லாமற் போவர். தீமையில் நாட்டம் கொள்வோர் அழிந்து போவர். அவர்கள் ஒருவர் மேல் பொய்க்குற்றம் சாட்டி நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்குவோரை இடரச் செய்கின்றனர். பொய் புனைந்த
நேர்மையாளரின் வழக்கை புரட்டி போடுகின்றனர். ஆதலால் ஆபிரகாமை மீட்ட ஆண்டவர் யாக்கோப்பு வீட்டாரை பற்றி கூறுவது, இனி யாக்கோப்பு மானக்கேடு அடைவதில்லை, அவன் முகம் இனி வெளிரிப் போவதும் இல்லை, அவன் பிள்ளைகள் என் பெயரை தூயதென போற்றுவர். நான் செய்யவிருக்கும் என் கை வேலைப்பாடுகளை காணும்போது யாக்கோப்பின் தூயவரை தூயவராக போற்றுவர். இஸ்ரேலின் கடவுள் முன் அஞ்சி நிற்பர், தவறிழைக்கும் சிந்தை கொண்டோர் உணர்வடைவர், முறுமுறுப்போர் அறிவுரையை ஏற்றுக்கொள்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தின் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, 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 இயேசுவே. நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தின் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, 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 இயேசுவே. ஒளி கொண்டு தேடினால் இருளில் உயர் வெல்லுமோ, ஒளி கொண்டு தேடினால் இருள் நில்லுமோ, உன் துணையில் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ, தடைகோடி வரலாம் உளம் தவித்தோடி விடலாம், தடைகோடி வரலாம் உளம் தவித்தோடி விடலாம், ஆனாலும் உன் வார்த்தை உண்டு, எது போனாலும் உனில் தஞ்சம் உண்டு. இயேசுவே, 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 இயேசுவே. நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தின் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, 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 இயேசுவே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இதோ நம் ஆண்டவர் வல்லமையுடன் வருவார், தம் ஊழியரின் கண்களுக்கு ஒளியார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாற்றி உமக்கே. இயேசு அங்கிருந்து சென்றபோது பார்வையற்றோர் இருவர், தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின்தொடர்ந்தனர். அவர் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றோரும் அவரிடம் வந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம் ஐயா என்றார்கள்.
பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார். உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. இயேசு அவர்களை நோக்கி, யாரும் இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று மிக கண்டிப்பாக கூறினார். ஆனால் அவர்கள் வெளியே போய் நாடெங்கும் அவரை பற்றிய நற்செய்தியை பரப்பினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். குட் ஆஃப்டர்நூன். ஸோ இந்த திருப்பலியிலே அன்போடும் பாசத்தோடும் நாங்கள் இருக்கின்ற குருக்கள் அனைவர் சார்பாகவும் உங்களை வரவேற்கின்றேன். இந்த மறையுரையை ரொம்ப ஷார்ட்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் தமிழில் மட்டும் இருக்கும், ஓரிரு வார்த்தைகள் ஆங்கிலத்தில் இருக்கும். இந்த மறையுரையின் துவக்கத்திலே இந்த பாடகர் குழு எழுந்து நின்று இந்த உலகமெல்லாம் அந்த ஆதாயம் என்ற ஒரு பாடம் 2 வரி மட்டும் பாட முடியுமா? எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை. ஆன்மாவே எனக்காராயம் என வாழ்ந்தார் கவலை இல்லை. இன்னொரு முறை. உலகமெல்லாம் எனக்காராயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை. ஆன்மாவே எனக்காராயம் என வாழ்ந்தார் கவலை இல்லை. ஆகவே அன்புக்குரியவர்களே, இன்று 500 ஆண்டுகள் கழித்தும் அவருடைய ஊனுடல் முழுமையாக இன்னும் அழியாமல் இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து அவருக்கு வணக்கம் செலுத்தி வந்திருக்கிறோம். புனித பிரான்சிஸ்கு சவேரியார் அவர் தமிழகத்தில் இருக்கின்ற பல பங்குகளுக்கு பாதுகாவலராக இருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். எத்தனை பங்குகளிலிருந்து வருகின்றவர்களுக்கு புனித சவேரியார் பாதுகாவலர்? சும்மா கை தூக்கு பார்க்கலாம். நான் வந்து பங்கு கூட, எங்களுடைய பங்கு கூட வந்து சமீன் கூடல்னு ஒரு ஊர் இருக்குது திருவண்ணாமலை பக்கத்தில். அதுக்கும் பாதுகாவலர் வந்து பிரான்சிஸ் சவேரியார். இதை நான் எதற்காக சொல்லுகிறேன்? 500 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நபர் ஸ்பெயின் நாட்டிலிருந்து இங்கே வரார். மொழி தெரியாது, கலாச்சாரம் என்று தெரியாது, நம்முடைய நடை உடை பாவனைகளையும் தெரியாது, சாப்பிட்ற அந்த ஒரு பழக்கமும் தெரியாது. ஆனால் அவர் வந்தது ஒரே ஒரு இலக்குக்காக. அந்த இலக்கை அவர் மிகவும் வெற்றிகரமாக அவர் செய்து முடித்திருக்கிறார். அதன் இலக்கு என்ன என்று சொன்னால், இயேசுவை நமக்கு கொடுக்க வேண்டும். வேற எதுவுமே கிடையாது. அவருக்கு வேற எந்த இலக்கோடு அவர் வரவில்லை. வேற மற்ற போர்த்துகீசியர்களும் மற்றவர்களும் இங்கே வரும்பொழுது வேற ஒரு இலக்கோடு வந்திருப்பார்கள். வியாபாரம் செய்யணும், இந்த நாட்டை பிடிக்கணும், ஆளணும், இதை வந்து நம்முடைய நாட்டுக்கு எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு வந்திருப்பார்கள். ஆனால் இவர் வந்தவர், இவருடைய அந்த ஒரே குறிக்கோள், லோயோலா இன்யாசியாரிடம் வந்து கற்றுக்கொண்ட அந்த இறை வார்த்தைகள் அவரை புரட்டி போட்டது. அவர் அந்த சவேரியாராக இல்லை. எந்த ஒரு எண்ணத்தோடும் எந்த ஒரு ஒரு மனநிலையோடும் அவர் வந்து பாரிஸ் நகரத்திற்கு படிக்க வந்தாரோ அதை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு, உலகமெல்லாம் உனக்கு ஆதாயமானாலும் உன்னுடைய ஆன்மாவை நீ இழக்கின்ற நேரத்தில் அதில் என்ன பயன்? அந்த 2 வரிகள் அவரை புரட்டி போட்டது. புரட்டி போட்டது மட்டுமல்ல, பல இன்னல்களுக்கு இடையிலே அவர் இந்தியாவை நெருங்குகிறார். பல ஆசிய நாடுகளுக்கு செல்கிறார். சென்ற இடமெல்லாம் அவருடைய ஒரே இலக்கு என்னது? இயேசுவை கொடுக்கணும், இயேசுவை பிரகடனம் செய்யணும், இயேசுவை போதிக்கணும். எப்படி போதிச்சிருப்பாரு எனக்கு தெரியல. அவருக்கு எந்த மொழி தெரிஞ்சிருக்கோ, எந்த மொழி அவர் கற்றுருப்பாருன்னு தெரியாது. சின்ன சின்ன அந்த வார்த்தைகள், மொழிபெயர்ப்பு தெரிஞ்சவங்க கூட உட்காந்துக்கிட்டு ஏதாவது சொல்லியிருப்பார். சிலுவை அடையாளம் வரை கற்றுக் கொடுத்தார். அதுதான் அவர் செஞ்சு கொடுத்துருப்பார். அது தெரிஞ்ச வரைக்கும் அது மட்டும்தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், வேற எதுவுமே புரிஞ்சிருக்கார். அருள்நிறைந்த மரிய ஜெபத்தை சொல்லி கொடுத்துருப்பார். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவை ஜெபத்தை சொல்லிக் கொடுத்துருப்பார். இந்த 3 தான் அவர் சொல்லி கொடுத்துருப்பார். மீதி எதுவும் சொல்லி கொடுத்துருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அப்பொழுது அவர்
தெளித்த அல்லது அவர் வந்து தூவிய அந்த ஒரு சிறிய விதை, விசுவாசம் என்கின்ற அந்த ஒரு விதை இன்று ஆசியாவின் ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு முழு ஆசியாவையே அது வந்து ஒரு தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த ஒரு நபர் அந்த இயேசுவின் மேல் வைத்த அந்த ஒரு தாகத்தால், ஆன்மாக்களின் மேல் வைத்த அந்த ஒரு பிடிப்பால் அவர் தன்னுடைய நாட்டையும் தன்னுடைய மொழியையும் தன்னுடைய கலாச்சாரத்தையும் தன்னுடைய சுகபோக வாழ்க்கையும், ஏனென்றால் அவர் வந்தது வந்து ஒரு பெரிய ஒரு பணக்கார குடும்பத்திலிருந்து வந்தவர், இவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த ஒரு நாட்டுக்கு வருகிறார். ஆசியா கண்டத்திலே பல இடங்களிலே அவர் வந்து போதிக்கிறார். ஒரே இலக்கு. இதை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டியது இவரிடமிருந்து இவரை வணங்குவது நல்லது, அவரிடம் வந்து நம்முடைய தேவைகளை கேட்பதும் நல்லது. ஆனால் அதைவிட மேலாக நம்முடைய வீட்டிலும் துவங்கி நம்முடைய நண்பர்கள் அந்த ஒரு குழுக்களிடமும், நாம் வாழ்கின்ற பங்குகளிலும், ஏன் நாம் வாழ்கின்ற சமுதாயத்திலும் இறைவன் இயேசு இந்த உலகத்தில் வந்தார், அவரால் நமக்கு மீட்பு கிடைத்தது என்ற அந்த மறை உண்மையை நாம் மற்றவர்களுக்கு சொன்னோம் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய ஒரே இலக்காக இருக்க வேண்டும். அந்த இலக்கை நாம் மறந்துவிட்டோம் என்று சொன்னால், என்னை பொறுத்த அளவிலே நாம் கிறித்துவர்கள் என்ற அந்த தனித்தன்மையையே இழந்து விட்டோம் என்று நான் சொல்லுவேன். நாம் கிறித்துவர்கள் என்று சொன்னால் என்ன? முன்னாடி எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப நாளாக தெரிஞ்சவங்க காட்டிருக்காங்க. கிறித்துவர்கள் என்றால் என்ன? கிறித்துவை மற்றவர்களுக்கு, கிறித்துவை கும்பிடுறவங்க கிடையாது, கிறிஸ்துவை சீடர்களாக இருக்கின்றவர்கள் மட்டும் இல்லை, அந்த கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு எடுத்து செல்கின்றவர்கள். அதைத்தான் புனித சவேரியார் நமக்கு தந்தார். ஆகவே அன்புக்குரியவர்களே, என்னுடைய ஒரே ஒரு கருத்து இதுதான். எந்த அளவுக்கு என்னுடைய சொல்லாலும் என்னுடைய செயலாலும் என்னுடைய சிந்தனையாலும் இயேசுவை மையமாக கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்கின்றேனோ, அதே சமயத்தில் அந்த இயேசுவை மற்றவர்கள் எல்லோருக்கும் நான் கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஆதங்கத்தோடு நான் வாழ்கின்றேனோ, அப்பொழுதுதான் நான் கிறித்துவள் என்ற அந்த ஒரு தனித்தன்மையை அடைந்தவர்களாக நாம் மாறுவோம். So dear friends, if we have been baptized, that is given to you and to me, to live as Christians, as followers of Christ, and also to give this Christ to people. If we keep Christ only to ourselves, then it is not a command of Jesus. Go and proclaim the gospel and make disciples. And this is the mandate that is given to us. ஆகவே அன்புக்குரியவர்களே, இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம நிறைய விஷயங்களை செய்வோம், ஆராதனை செலுத்துவோம், இன்னும் வந்து உபவாசங்கள் இருப்போம், மற்றவர்களுக்கு உதவி செய்வோம், எல்லாம் செய்வோம். ஆனால் அந்த கிறிஸ்துவை கொடுப்பது கிடையாது. இப்போ நாம் வந்து இந்த திருவருகை காலத்திலே இயேசுவே வாரும் என்று சொல்லுகிறோம். அப்புறம் அவர் வந்த பிறகு அவரை போய்ட்டு நம்ம குடியில் வந்தால் அப்படி என்ன செய்ய போகிறோம்? அவரை வணங்க போகிறோம், அவரை நாம் வந்து போற்ற போகிறோம், அவரை ஆராதிக்க போகிறோம். அது பத்தாது. அவர் ஒருத்தர் இருக்கிறார் என்பதை இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டும். அவர் வந்த காலத்திலும் இந்த பகுதியிலே கிறித்துவர்கள் அதிகமாக இல்லை. அந்த கிறித்துவை பற்றி கேள்விப்பட்டவர்கள் இருக்க மாட்டார்கள். ஒரு வேளை கேரளாவிலே தாமஸ், நம்முடைய தோமையார் வந்தார் என்ற அந்த ஒரு வரலாறு நமக்கு இருக்கிறது. அங்கே தோமை கிறித்துவர்கள் இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியும். ஆனால் இந்த பகுதியிலே அவர் இருந்தார்களா என்று நமக்கு தெரியாது. ஆனால் அந்த கிறித்துவை கேள்விப்பட்டே இல்லாத ஒரு சூழலில் அந்த மக்களுக்கு கிறித்துவை கொண்டு வருகிறார். இதுதான் புனித சவேரியார் செய்த மிகப்பெரிய ஒரு புதுமை. அவர் என்னென்ன புதுமையெல்லாம் அதன் பிறகு செய்தார் என்பதை வந்து நம்ம பட்டியலிட முடியாது, நமக்கு நேரமும் இல்லை. ஆனால் அவர் செய்த ஒரே புதுமை, கிறிஸ்துவை எல்லோருக்கும் பறைசாற்றி தன்னுடைய அந்த எளிய முறையிலே, இதை நீங்களும் நானும் செய்தோம் என்று சொன்னால், இந்த திருப்பயணம், இதற்காக நாம் செய்த செலவு, இதற்காக நாம் கொடுத்த உடல் உழைப்பு, ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கேயும் நடந்து, நிறைய பேர் ரொம்ப தூக்கத்தில் கூட இருக்கிறீங்க நான் நினைக்கிறேன். எல்லாமும் எது நல்லா ஆகும்னு சொன்னால், நான் அட்லீஸ்ட் இன்றைக்கு ஒரு சவாலை ஏற்றுக்கொள்வேன். என்ன சவால்? என்னுடைய வீட்டில் துவங்கி நான் எங்கெங்கெல்லாம் இருக்கிறேனோ அங்கு அந்த இறை வார்த்தையினுடைய அந்த ஒளியிலே
கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு நான் எடுத்து சொல்லுவேன். நாம் என்னென்னமோ பேசுவோம், எல்லாவற்றையும் பேசுவோம். ஆனால் இந்த இயேசுவை பற்றி பேசுகின்ற சமயத்தில் கூட அந்த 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 சமயத்தில் மட்டும் நமக்கு ஏதோ ஒருமான நெருடல் வரும். அந்த நெருடலை தூக்கி எறிவோம். அந்த நெருடலை நாம் எப்பொழுது தூக்கி எறிகின்றோமோ அந்த சமயத்திலே நாம் இந்த சவரியாரை பின்பற்றுகின்றவர்களாக இருப்போம். இந்த சவரியாருடைய அந்த அவருடைய அந்த உண்மையான அந்த ஒரு இறை சக்தியை நாம் பெற்றவர்களாக வீட்டுக்கு திரும்பி செல்வோம். இதுதான் நாம் செய்ய வேண்டியது. வேறு எதுவும் நம்ம செய்ய தேவையில்லை. நீங்கள் எல்லாம் வாங்கியிருக்கிறீங்க, நிறைய பொருளெல்லாம் வாங்கியிருப்பீங்க, எல்லாருக்கும் ஏதாவது கொடுக்கணும். இந்த ஒரு திரியாத்திரைக்கு வந்த பிறகு ஞாபகார்த்தமாக நான் எதாவது வாங்கி போய் கொடுக்கணும்னு சொல்லுவீங்க. ஆனால் அந்த இடத்துக்கெல்லாம் வீட்டிலாம் சொல்ல சமயத்தில் கொடுத்துட்டு பிறகு சொல்லுங்கள், அந்த சவேரியார் என்ன பண்ணார்னா இயேசுவை தான் கொடுத்தாரோ அதை தான் நாங்கள் கொண்டு வந்துக்கிறோம் உங்களுக்கு சொல்லுங்கள். அதை செய்தாலே என்னை பொறுத்த அளவில் அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், உங்களுக்காக மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த சவேரியார் எதற்காக இந்த இடத்திற்கு வந்தாரோ, எதற்காக அவர் தன்னுடைய வாழ்க்கையை அதாவது அதற்காக தியாகம் செய்தாரோ அதனுடைய அர்த்தத்தை நீங்களும் நாங்களும் புரிந்து கொண்டதாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, இறை வார்த்தையினுடைய ஒளியிலே அந்த இறை இயேசு யார், இறை இயேசு யார், நாம் வணங்குகின்ற அந்த உயிருள்ள இயேசு யார் என்பதை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுவோம். இதைவிட மிகப்பெரிய ஒரு ஒரு கொடை மற்றவர்களுக்கு நாம் கொடுக்க முடியாது. இதைவிட என்ன ஒரு பரிசு நாம் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும்? மிகப்பெரிய பரிசு அந்த இறை இயேசுவில் நாம் வைத்திருக்கின்ற ஒரு விசுவாசம். So dear friends, remember, when you're going home, I suppose you will be buying a lot of gifts for your people. You take them. That's very, very fine, because it's always they will remember that. But take along with you, along with that gift, Jesus, the greatest gift ever that we have received from God the Father. Amen. அன்புக்குரியவர்களே, எழுந்து நிற்போம். புனிதருடைய பரிந்துரையை தேடி வந்திருக்கின்ற நம் அனைவரும் சிறப்பாக நம்முடைய சமர்ப்பித்து வேண்டுவோம். உங்கள் பதில்: ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். எல்லாமல்ல இறைவா, பரிசுத்த பாப்பரசர், ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள் அனைவரும் உமது அன்பின் வழியில் எம்மை சிறப்பாய் வழிநடத்திட அருள் புரிய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். புனித சவேரியாரின் அருள் பெற வந்திருக்கும் எம் மக்கள் அனைவரும் நல்ல உடல் உள்ள நலம் பெற நீர் அருள் புரிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். புனிதரின் உடல் அழியாமல் காத்து எம் மக்களுக்கு விசுவாசத்தை விதைத்தவரே எம் இறைவா, எம் நாட்டில் என்றும் வழியாய் அமைதி நிலவ அருள் புரிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். Let your response be, Lord, hear our prayer. Lord, hear our prayer. For all of us present here, that the Lord may grant us all necessary graces to live our Christian commitment, we pray. Lord, hear our prayer. For the Pope, bishops, clergy and religious, that as leaders in the Church, they may be guided by the Holy Spirit in leading and guiding the people of God. Let us pray to the Lord. Your response: Lord, hear our prayer. நம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட மன்றாட்டுக்களை மௌனமாக நம் புனிதர் வழியாக இறைவனின் பாதம் சமர்ப்பிப்போம். Let us offer our personal intentions to our feet of the Lord. பேரன்பு கொண்ட இறைவா, இதோ நம்பிக்கையோடு நாங்கள் எடுத்துச் சொன்ன இந்த மன்றாட்டுக்களையும், எங்கள் உள்ளத்திலிருந்து மௌனமாக எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மன்றாட்டுகளையும், எங்களுடைய தேவைகளையும், எங்களுடைய கஷ்டங்களையும், கவலைகளையும் உம் பாதம் இறக்கி வைத்திருக்கின்றோம். எங்களுக்கு நீர்தாமே விரைந்து உதவியருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். ஏற்றுக்கொண்டாய் இறைவா, நான் இருப்பது போல் என்னை ஏற்றுக்கொண்டாய். ஏற்றுக்கொண்டாய் இறைவா,
கொண்டாய் இறைவா. நான் இருப்பது போல் என்னை ஏற்றுக்கொண்டாய், ஏற்றுக்கொண்டாய் இறைவா. பறவையாக நான் இருந்தால் பறந்து பறந்து பாடிடுவேன். வானம் பாடியாய் இருந்திருந்தால் கானம் பாடி மகிழ்ந்திருப்பேன். ஆனால் நான் நானாவேன், ஆனால் நான் நானாவேன். அதற்கு நான் நன்றி சொல்கின்றேன், அதற்கு நான் நன்றி சொல்கின்றேன். ஏற்றுக்கொண்டாய் இறைவா. நான் இருப்பது போல் என்னை ஏற்றுக்கொண்டாய், ஏற்றுக்கொண்டாய் இறைவா. அன்பு சகோதரமே, நாம் அனைவரும் இணைந்து ஒப்புக் கொடுக்கின்ற அந்த கல்வாரி தெய்வீக நினைவு பலி எல்லாம் வல்ல தந்தையாகி இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள். ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்திற்காகவும் உமது கையிலிருந்து இப்படியே ஏற்றுக்கொள்வாராக. ஆண்டவரே, எங்கள் தாழ்மையான வேண்டல்களும் காணிக்கைகளும் உமக்கு மனநிறைவு அளிக்க உம்மை வேண்டுகின்றோம். உம்மிடம் மன்றாடப்பன தகுதியற்ற எங்களுக்கு உமது அருளினால் உமது இரக்கத்தின் பாதுகாப்பை அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கோருவோம். அது தகுதியும் நீதியுமானது. ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையே தாழ்த்தி உடல் எடுத்து முதலை வந்தபோது தொடக்கத்திலிருந்த நீர் வகுத்த திட்டத்தை நிறைவேற்றி முடிவில்லா மீட்பின் வழியை மீண்டும் எங்களுக்கு திறந்து வைத்தார். எனவே அவர் மறுமுறை தாம் மாண்புக்குரிய மாட்சியுடன் வரும்பொழுது இறுதியில் வெளிப்படும் நீர் வாக்களித்த மீட்பை உமது கொடையாக என பெற்றுக்கொள்வோம். அதையே நாங்கள் இப்பொழுது விழிப்பாயிருந்து துணிவுடன் எதிர்பார்த்திருக்கின்றோம். ஆகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அரியணையில் அமர்வோம்.